guys, welcome back to my channel. ஸோ நம்ம குக் வித் கோமாளி ஷோலேருந்து நம்ம மோனிஷா பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு புதுசாக வந்துட்டு கார் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்க கார் வாங்கின ஹாப்பினஸை பார்த்தீங்கன்னா மக்கள் கூட ரொம்பவே அழகாக வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சீசன் 4 குக் வித் கோமாளி சீசன் 4ல் தான் வந்துட்டு மோனிஷா வந்துட்டு மக்கள் மத்தியில் பிரபலமானாங்க. அவங்க சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாலும் அவங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அது இந்த குக் வித் கோமாளி ஷோ தான். அதே போல் மோனிஷா பார்த்தீங்கன்னா சிவாங்கியை போலவே இருக்கிறாங்க, சிவாங்கியை போலவே ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா மோனிஷாவை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு அவங்கள வாழ்த்துனாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு கேரக்டர் தான் மோனிஷா. அதே போல் மோனிஷா பார்த்தீங்கன்னா இந்த குக் வித் கோமாளி ஷோவில் நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்துட்டு மாவீரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு தங்கச்சியாக வந்துட்டு நடிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம சிவாங்கியும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட இணைந்து ஒரு படத்தில் வந்துட்டு நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியாக ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோ மூலியமாக தான் பிரபலமாகி பட வாய்ப்புகள் வந்துட்டு கிடச்சிது. ஸோ அதனால் கண்டிப்பாக சிவாங்கி அண்ட் மோனிஷாவை கம்பேர் பண்ணி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கோமாளியாக இருந்து வெள்ளித்திரைக்கு போனவங்க அப்படிங்கிற மாதிரியே இவங்க ரெண்டு பேரையுமே எல்லாருமே பயங்கரமாக வாழ்த்துவாங்க. ஸோ அந்த வகையில் தான் மோனிஷா பார்த்தீங்கன்னா அவங்க புதுசாக கார் வாங்கின இந்த வீடியோ வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணி ஒரு சில வார்த்தைகளை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வாங்கின கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் நிறுவனத்தோட புதிய மாடலான எக்ஸ்டர் மாடல் கார் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 12 லட்சமா. ஸோ இந்த கார் வாங்கின வீடியோவை அவங்க ஷேர் பண்ணி கடவுளுக்கு ரொம்ப நன்றி, இப்போ கூட இது கனவு மாதிரி தான் எனக்கு தெரியுது. நடுத்தர பெண்ணான எனக்கு கார் வாங்குறது எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ என்னோடய அப்பா அதாவது கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பழைய கார் ஒன்று வாங்கியிருந்தார். அந்த கார் அங்கே இங்கேன்னு நின்று போயிடும். எல்லாருமே சேர்ந்து அதை தள்ளி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா சுத்தமாக அது ஓடவே இல்லை. அதுக்கப்புறமா சில வருடங்கள் கழித்து மறுபடியும் ஒரு பழைய நேனோ கார் ஒன்று வாங்கினோம். பார்க்குறவங்க எல்லாருமே அந்த காரை கேலியாக பார்ப்பாங்க, அதை ஒரு காராக கூட யாருமே மதிக்க மாட்டாங்க. ஆனாலும் நாங்கள் அந்த காரில் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். இத்தனை வருஷங்களாக அதுதான் எங்களுக்கு உறுதுணையாக கூட இருந்துச்சு. புதுசாக கார் வாங்குறது எப்போதுமே கனவாக இருந்துச்சு. இப்போது ஃபைனலாக அந்த கனவு என்னுடைய லைஃப்பில் நடந்துருச்சு. கடவுளுக்கு இந்த சமயத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியாக மோனிஷா பிளெஸி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸோடு அவங்க கார் வாங்கின மகிழ்ச்சியை வந்துட்டு மக்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ மோனிஷாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குக் வித் கோமாளி ஷோலேருந்து செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதே போல் மோனிஷாவினுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மோனிஷா கார் வாங்கின ஹாப்பினஸ் ஏதோ அவங்க வீட்டில் ஒருத்தங்க சாதிச்சா மாதிரியே அவங்க வீட்டு பொண்ணு கார் வாங்கின மாதிரியே அவங்களுமே மோனிஷாவுக்கு அவ்வளோ லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் வந்துட்டு கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.